சோத்துல கலந்துட்டாங்க. போச்சு போ. மச்சி பக்கத்து போறீங்களா? ரைடு உறாடா. ஆமா மச்சி. மச்சி கொஞ்சம் இரு. சவுண்ட் அங்க இருந்து வரலடி, இங்க வருது. நம்ம ஓனர் செத்தான்டா. யாரு எனக்கு முத வாங்கி கொடுத்த சட்டி? சூப். யாரா? யூசுப்ல அது ஏன் சட்டிடா? அடடா என்ன அழகா இருக்கா. இன்னில இருந்து நீ தாண்டி ஆளு. உனக்காக என் கை என்ன கை, என் இதயத்தையே கொடுப்பேன். எடுத்துக்கோ. நீ தொட்டு பேச சீக்கிரம் விட்டு போகு ஏன் ஜோரம், வெட்டி கதை பேச வேணாவா. ஹலோ சார், என்ன பண்றீங்க? டேய் நயன்தாரா கூட டூயட் போறேன்டா. ஏன்டா டிஸ்டர்ப் பண்ணி தொலைறா? வண்டியை ஓட்டுறான். செலோ என்னை விட்டுட்டு போயிரு ப்ளீஸ். இனிமே நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன். வாடி உள்ள. என்னை விட்டு செல்லாதே